Hare Krishna. Kamala Mataji, the audio and video okay? Yeah? Yes, Mataji. Correct. Hare Krishna. Iskconmangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இஸ்கான்மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்குது டேசி இது பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்டாதி தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं तस्मै श्री गुरुवे नमः. ஸோ இன்னைக்கு சாப்டர் 9 படிக்க போகிறோம். த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மிகவும் ரகசியமான அறிவு. ஓகே, பகவான் நேற்றுக்கு என்ன படித்தோம் சாப்டர் 8லேருந்து ஒரு ரீகேப் சின்னதாக. பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி, ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ள அவரது திவ்யமான இருப்பிடத்தை அடைய முடியும். அதுதான் மெயின் பாயிண்ட் நேற்றுக்கு படிச்சது. 9th சாப்டர்னாக்கா உடனே அந்த காலை அந்த ஸ்லோகம் ஞாபகம் வரணும் நமக்கு. ஓகே, இப்போ இன்னைக்கு 9th சாப்டர் படிக்க போகிறோம். மிக ரகசியமான அறிவு. ஒவ்வொன்றையும் நோட் பண்ணிட்டே போங்க. இது ரகசியத்திலும் ரகசியம்லாம் சொல்ல, மிகவும் ரகசியமான அறிவுன்னு சொல்கிறோம். 9th சாப்டர் மிக ரகசியமான அறிவுன்றோம். பகவான் கிருஷ்ணரே முழு முதற் கடவுள் வழிபாட்டிற்கு உகந்த உன்னத பரம்பொருள். ஆத்மாவிற்கும் பகவானுக்கும் இடையில் உள்ள திவ்யமான பக்தி தொண்டு நித்தியமானதாகும். ஆத்மா தனது தூய பக்தியை புதுப்பிப்பதன் மூலம் ஆன்மீக உலகின் கிருஷ்ணரை சென்று அடைகிறான். பக்தி தொண்டின் மகிமைகள். பக்தியில் தொண்டில் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறதுனால என்ன மகிமைகள்? கிருஷ்ணரை வழிபடுவது எளிமை, கஷ்டமே இல்லை, ஈஸியாக வழிபடலாம். துன்பங்களில் இருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை. செகண்ட் சாப்டர்லையும் 3rd சாப்டர்லையும் ஆன்மீக ஞானம் ரகசியமானது என படித்தோம். 7-8 படிக்கும்போது மிக ரகசியமானது என்று சொல்லப்படுது. 9வது அத்தியாயத்தில் மிகவும் ரகசியமானது, மிக மிக ரகசியமானதுன்னு படிக்கிறோம். புரிஞ்சுதா? 2வது 3வது சாப்டர்ல ரகசியமானதுன்னு தான் பார்த்தோம். அப்புறம் 7-8 பார்த்தாக்க என்ன எப்படி சொல்லி, இந்த 7வது 8வது நேரத்துல மிக ரகசியமானதுன்னு சொல்லுது. இந்த சாப்டர்ல 9th சாப்டர்ல மிக மிக ரகசியம், அதுக்கு தான் மிகவும் ரகசியமானது இருக்கிறதுல பெஸ்ட். மிகவும் ரகசியமான அறிவு மிக மிக ரகசியமானது என்று சொல்லப்படுகிறது. ரகசியங்களில் உத்தமம். ஓகே, மகாத்மா அப்படின்னாக்கா மகாமந்திரத்தை எப்போதும் ஜெபிப்பதற்கு மகாத்மா என்று சொல்லப்படுகிறது. ஓகே, அவ்வளோதான். இதுக்கு இந்த சாப்டருக்கு நான் ரொம்ப இன்ட்ரடக்ஷன் ஏன் கொடுக்கலன்னா, இது மிகவும் ரகசியமான அறிவு. மிக மிக முதல்ல 2-3 சாப்டர், இப்படி 7-8 மிக ரகசியமானது, மிக ரகசியமானது, இது மிக மிக ரகசியமானது. ஸோ பகவத்கீதை விளக்கப்பட்டுள்ள அறிவின் ரகசியம். அத்தியாயம் 2:6 பொருள் மற்றும் ஆத்மா பற்றிய அறிவு பார்த்தோம். ரகசியம், அதாவது ரகசியம் குஹ்யம். அத்தியாயம் 7-8 பக்தி பற்றிய அறிவு பார்த்தோம், மிகவும் ரகசியமானது, குஹ்யதாரா. அத்தியாயம் 9 தேவல பக்தி பற்றிய அறிவு. தேவல பக்தினா என்ன? மிகவும் ரகசியமானது, குஹ்யதமம். கிருஷ்ணரின் ஐஸ்வர்யா, கிருஷ்ணரின் கம்பீரமான அம்சத்தையும் ஒரு தூய பக்தரின் சிறப்பையும் விவரிக்கிறது. அத்தியாயம் 8 அனன்ய பக்தி, தூய பக்தி சேவை செய்வதில் மட்டுமே உறுதியாக இருக்கும் ஒரு தூய பக்தன் ஒளி ஞானிகள் மற்றும் யோகிகள் மற்றும் இருளின் கர்மிகளின் பாதைகளை எப்படி விஞ்சுகிறான் என்பதை விளக்கி கிருஷ்ணர் 8ஆம் அத்தியாயத்தை முடித்தார். இப்போ 9வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் ஒரு தூய பக்தராக அல்லது அனன்ய பக்தராக ஆவதற்கும் கிருஷ்ணரிடம் திரும்பி செல்வதற்கும் மிகவும் ரகசியமான அறிவை தெரிகிறார். ரகசியமான அறிவு, மிக ரகசியமான அறிவு, இது மிகவும் மிகவும் ரகசியமான அறிவு. மிகவும்
ஸோ ஒன்லேருந்து 3வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணரை பற்றி கேட்டல், தகுதி மற்றும் தகுதியற்ற ஆத்மா வித்யாவை பற்றி சிறப்பு அது தெரிவிக்க போகிறோம். கிருஷ்ணரின் அச்சிந்திய அபேத அபேதா, உலகத்துடனான பொருள் உலகத்துடனான உறவை பற்றி பார்க்க போகிறோம். 4லேருந்து 10 வரைக்கும், 11லேருந்து 15 வரைக்கும் இறைவனை வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள் 2 சிறுசில் இருக்கு. அதை பிரித்து பார்த்து போகிறோம். அப்புறம் கிருஷ்ணர் வழிபாட்டிற்கு உச்சப்பொருள், கிருஷ்ணா வழிபாட்டின் உச்சப்பொருள் 16லேருந்து 25 வரைக்கும் அதை பார்க்க போகிறோம். அப்புறம் 25லேருந்து 34 ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதால் ஏற்படும் மகிமைகள் என்ன, இது பார்க்க போகிறோம். ஸோ 7வது சாப்டருக்கும் 9வது சாப்டருக்கும் இடையில் உள்ள ஒற்றுமை என்ன? 7வது சாப்டர் ஒற்றுமை 2 அத்தியாயங்களும் விவாதிக்கப்பட்ட சிந்தனை மற்றும் கருத்துக்களில் ஓட்டம் ஒரே மாதிரியாக உள்ளது. ஆனால் அத்தியாயம் 9 அவற்றை ஆழமான முறையில் விவரிக்கிறது. 7.1 மற்றும் 9.1 and 2 பார்த்தா கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டது. 7.4லேருந்து 7.12 அது 9.4 to 10 வரைக்கும் கிருஷ்ணரின் ஆற்றல்கள் மற்றும் ஜட உலகத்தோடலான அவரது உறவு. இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோன்னா, நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸ்லாம் படிக்கும்போது இதுக்கெல்லாம் கம்பேரிசன் பண்ணி இந்த மாதிரி எஸ்ஸே எழுத சொல்லுவா உங்களுக்கு. 7.8லேருந்து 11 வரைக்கும், 9.16லேருந்து 19 வரைக்கும் இந்த உலகத்தில் கிருஷ்ணரின் எல்லா விரிவாக்கங்களையும் எழுதுகிறோம். 7.20லேருந்து 23 வரைக்கும், 9.20லேருந்து 28 வரைக்கும் தெய்வ வழிபாடு வர்சஸ் கிருஷ்ணர் வழிபாடு. 24லேருந்து 26 7th சாப்டரில், இதில் 11 to 15 9th சாப்டரில் ஆள் மாறாட்டவாதிகள், கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் பக்தர்கள். இதை பற்றி எல்லாத்துக்கும் அதான் ஒத்துமை இருக்குங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்கு. ஓகே, பகவத்கீதை ஆரம்பத்திலேயே முதல் அத்தியாயம் புத்தகத்தின் மற்ற பகுதிகளுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒரு அறிமுகமாகும். மற்றும் 2வது மற்றும் 3வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட ஆன்மீக அறிவு ரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது. 7வது மற்றும் 8வது அத்தியாயங்களில் விவாதிக்கப்படும் தலைப்புகள் குறிப்பாக பக்தி சேவையுடன் தொடர்புடையவை. மேலும் அவை கிருஷ்ண உணர்வில் அறிவொளியை கொண்டு வருவதால் அவை மிகவும் ரகசியமான என அழைக்கப்படுகிறது. ஆனால் 9வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள விஷயங்கள் கலப்பற்ற தூய பக்தியுடன் தொடர்புடையது. எனவே இது மிகவும் ரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, ஸோ பகவத்கீதா 9th சாப்டர், தி நாலேஜ் இஸ் த கிங் ஆஃப் எஜுகேஷன், கல்வியின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, முதல்ல சோஷியல் நாலேஜ், ஆயுர்வேதிக் நாலேஜ், அஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ், சயின்ஸ் நாலேஜ், தென் கீதா நாலேஜ். ஓகே, ஈஸ்வரா அப்படின்னா கிருஷ்ணா, ஜீவானா லிவிங் என்டிட்டி, பிரகிருதி மெட்டீரியல் நேச்சர், காலா அப்படின்னா டைம் ஃபேக்டர், கர்மா த ஆக்டிவிட்டீஸ். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் லார்டு, லிவிங் என்டிட்டி, நேச்சர், டைம், ஆக்டிவிட்டி எல்லாம் சேர்ந்து பகவத்கீதாவோட 5 சப்ஜெக்ட் மேட்டர். ஓகே, இது இந்த படத்துக்கு என்ன போட்டிருக்கு, ஒரு யானை போய் தண்ணியில் போய் குடிக்கிறச்சு என்ன பண்ணுறது, அது புற தூய்மை தனக்கு குடித்து அதுக்கு நீட் பண்ணிட்டு வரணுன்ட்டு வருது. போய் பண்ணிக்கிறது எல்லாருக்குமே நல்லது தான் அது மாதிரி இல்லையா. அந்த மாதிரி குடிச்சிட்டு இங்கே வந்துடுது. இங்கே வெளியில் வந்த உடனே என்ன பண்ணுறது, அந்த மணலை பார்த்துன்னு பார்த்துக்கோங்க, அந்த கரை ஓரமாக இருக்கிற மணலை பார்த்தோன்னே அது மணலை பிடிச்சி விளையாட்டு அந்த தும்பிக்காத அதை எடுத்து மேலே அள்ளி போட்டுக்கும். ஸோ குளிச்சுட்டு பாவம் பண்ணிட்டு பாவத்தெல்லாம் எடுத்தாச்சு, மறுபடியும் வந்துட்டு கரையில் மறுபடியும் பாவத்தை சேர்த்துக்கிறதுக்கு ஈக்குவல். அதுக்காக தான் அந்த இதுக்கு கம்பேரிசன் கொடுத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் பாவம் செய்யும் இந்த செயல்முறை மற்றும் பயனுள்ளதாக இருக்க பிராயச்சித்தம், இது ஒரு குளியல் போன்றது. யானை ஏனெனில் ஒரு யானை தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்வது ஒரு முழு குளியல். ஆனால் நிலத்திற்கு திரும்பியவுடன் தலை மற்றும் உடல் மீது தூசியை படித்து அள்ளி போட்டுக்கிறது. ஓகே, குளிக்கிறது நம்ம பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக குளிக்கிறோம் இல்லையா. குளிக்கிறது அதாவது பாவத்தை நிவர்த்தி பண்ணுறது இல்லை, அதாவது நம்மளோட உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக போகிறோம். மறுபடியும் போயிட்டு மறுபடியும் போட்டால் மறுபடியும் அழுக்கு சேர்த்துக்கிறது. அதே மாதிரி தான் இது புற தூய்மை. அக தூய்மையை தான் உங்களுக்கு சாண்டிங் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பட் ஆனால் இது ஒரு கம்பேரிசனாக உங்களுக்கு யானை இதை போட்டிருக்கு. எஸ்மா 9.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷயசே சுபாத். பரமபுருஷ பகவான் கூறினார். ஸ்ரீ பகவான் உவாச்சனா சொன்னார். பரமபுருஷ பகவான் கூறினார்,
என் அன்பான அர்ஜுனா, நீ என் மீது ஒருபோதும் நீ என் மீது ஒருபோதும் பொறாமை கொள்ளாததால் இந்த மிக ரகசியமான அறிவையும் உணர்தலையும் நான் உனக்கு வழங்குகிறேன். பௌத்திக வாழ்வின் துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவது எப்படி என்பதை அறிந்து கொள்ள முடியும். இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தில் பக்தி தொண்டின் 9 முறைகளை பயிற்சி செய்பவர் கிருஷ்ண உணர்வில் ஏற்றமடைகிறார். அதாவது 9 இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? 9 விதமான பக்திகள். நவவித பக்தி: செவியுறுதல், கூறுதல், நினைவில் கொள்ளுதல், பாத சேவை செய்தல், வழிபடுதல், வந்தனை செய்தல், சேவகனாக தொண்டு செய்தல், நட்புறவு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல். கிருஷ்ணரை அறியாமலேயே அவரது நடத்தை விமர்சனம் செய்பவன் முட்டாள். அந்த கருத்துக்களை மிகுந்த கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். தூய்மையான திவ்ய புருஷர் என்பதை புரிந்து கொள்பவருக்கு இந்த அத்தியாயத்தில் மிகுந்த நன்மை பயக்கும். அதை அவர் பியோர் இதுதான் கடவுள் தான் அப்படின்னு யார் நம்புறாளோ அவளுக்கு இந்த அத்தியாயம் ரொம்ப நன்மையை கொடுக்க போகுது. ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குறிப்பிட்ட மரத்தின் விதையை விதைத்தால் அந்த மரம் உடனே வளர்வது இல்லை இல்லையா? ஒரு விதையை கொண்டு போய் போடுறோம், போட்டால் அந்த விதை போட்ட உடனே உனக்கு மரம் வந்துடுதா உடனே? அது ஒரு 4 நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது எல்லாம் அது விதை ஊறி போய் அதுலேருந்து உங்களுக்கு ஸ்ப்ரவுட் வரும். அப்புறமா தான் கொஞ்சம் சின்ன செடியாக வரும், அப்புறம் பெரிய செடியாக அப்படியே தான் போயிட்டே இருக்கும். சிறிது காலமாகிறது. முதலில் அது துளிர் விடும், சிறிய செடியாகும், பிறகு மரமாக வளர்ந்து பூக்களையும் பழங்களையும் கொடுக்கும். அப்போது அந்த மரத்தின் விதையை விதைத்தவர்கள் அதன் பூக்களையும் பழங்களையும் அனுபவிக்கிறார்கள். அதுபோல மனிதன் பாவச் செயலை செய்யும் போது அதை விதையை போன்று வளருவதற்கு நேரமாகிறது. முந்தைய பாவச் செயலின் பழங்கள் இன்னும் அனுபவிக்கப்பட வேண்டியவை. சில பாவங்கள் விதை வடிவிலேயே உள்ளன, மற்றவை வளர்ந்து பழங்களை கொடுக்கின்றன. அப்பழங்கள் நாம் துன்பமாகவும் வலியாகவும் அனுபவிக்கிறோம். 7.28 விளக்கப்பட்டபடி எல்லா பாவச் செயல்களின் விளைவுகளையும் முழுமையாக ஒழித்து புண்ணிய செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு இந்த ஜட உலகில் இருமைகளில் இருந்து விடுபட்டவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். வேறு விதமாக சொன்னால், பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டுள்ளவர்கள் எல்லா விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெற்றவர்கள் என்று பத்ம புராணத்தில் கூறப்படுகிறது. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். Yes, 9.2. Mataji. Yes, Mataji. Rajavidya Rajaguhyam Pavitram Idam Uttamam Praktakshavāgamamam Dharmyam Susukum Kartam Avyayam. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவாக மம் ஆகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் உயர்வானது, எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானது. இது தூய்மையான அறிவாகும். மேலும் அது உணர்தலின் மூலம் சுயத்தை பற்றி நேரடியாக உணர்வை தருவதால் இது அறிவின் முழுமையாகும். அது நிச்சயமானது, அது மகிழ்ச்சியாக செய்யப்படுகிறது. பக்தி சேவையில் செயல்முறை கிருஷ்ண உணர்வு அனைத்தும் கல்விக்கும் உயர்வான மற்றும் அனைத்து ரகசிய அறிவுக்கும் ராஜா. இது மதத்தின் தூய்மையான வடிவம். அதை சிரமமின்றி மகிழ்ச்சியுடன் செயல்படுத்த முடியும். எனவே அதை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயம் அறிவின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. முன்னால் விளக்கப்பட்டுள்ள கொள்கைகளுக்கும் தத்துவங்களுக்கும் சாரமாக திகழ்வதால் இது அறிவின் அரசன், கல்வியின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நிமிஷம், இந்த 9.2 இல்லையா? இதுவும் ஈஸி மனப்பாடம் ஆகிடும். அப்படி அது மீனிங் தெரிஞ்சுட்டு வச்சுங்களேன், ஒரு இது கூட விடாது உங்களுக்கு. எஸ், ராஜவித்யா அப்படின்னா கல்வியின் அரசன். ராஜகுஹ்யம் ரகசியமான ஞானத்தின் அரசன். பவித்ரம் மிக தூய்மையானது. இதம்னா இந்த. உத்தமமானது. பிரத்யக்ஷ நேரடி அனுபவத்தால். அவகமம்னா புரிந்து கொள்ளக்கூடியது. தர்மியம் அறக்கொள்கை. சுசுகம் மிகுந்த இன்பத்துடன். கருத்தும் செயலாற்றுவது. அவ்யயம் என்றும்
என்றும் அழிவற்றது. இந்த அறிவு கல்வியினரசரும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வை அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது ஆகும். ஓகே, இப்போ இந்த ஸ்லோகம் பைஹார்ட் அப்படியே மனசுல பார்த்த உடனே டக்குன்னு ராஜ வித்யான்னு ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் வந்துடும். அதுக்காக தான் சொல்லி கொடுத்தது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்யுங்கள். முற்பிறப்புள்ள புனிதமான செயல்கள் பாவச் செயல்கள் பண்ணிடுவோம். தற்போதைய சூழ்நிலைகள் மகிழ்ச்சி துன்பங்கள் கிடைக்கும் நமக்கு. நிகழ்கால வாழ்க்கை புனிதமான செயல். போன ஜென்மத்தில் நம்ம புனிதமான செயல் இருந்தாக்க இப்போ நம்ம மகிழ்ச்சியோடு இருப்போம். அதாவது இந்த லைட் கலரில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த டார்க் கலர்ஸ் அது தனியாக வருது. போன ஜென்மத்தில் பாவச் செயல் பண்ணியிருந்தாக்க இந்த ஜென்மத்தில் துன்பத்தை அனுபவிக்கிறோம். போன ஜென்மத்தில் புனிதமான செயல்கள் செஞ்சாக்க இந்த ஜென்மத்தில் மகிழ்ச்சி அடைக்கிறோம். இப்போ ப்ரெசண்ட்டில் நம்ம புனிதமான செயல்கள் பண்ணாக்க ஃப்யூச்சரில் நமக்கு மகிழ்ச்சி தான். என்ன மகிழ்ச்சினா கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போயிடலாம். இப்போ துன்பங்கள்லாம் பண்ணிட்டு இப்போ கெட்ட காரியங்கள்லாம் ஃபுல்லும் பண்ணிட்டு பகவானுடைய நாமத்தை படிக்காம பகவத்கீதை பாகவதம் போன்ற கிளாஸ்லாம் அட்டன் பண்ணாமல் பண்ணிட்டு இப்போ என்ஜாய் பண்ணிட்டு பாவச் செயல்கள்லாம் பண்ணியிருந்தனால துன்பங்கள் இப்போ துன்பங்கள் அனுபவிக்கிறதுனால நிகழ்கால வாழ்க்கை பாவச் செயல் துன்பங்கள் அனுப்புறதுனால இப்போ பாவச் செயல்கள் நிகழ்கால வாழ்க்கையில பாவச் செயல்கள் எக்கச்சக்கமாக சேர்ந்து போயிடுது. அந்த மாதிரி பண்ணாக்க ஃபியூச்சர்ல துன்பம் தான். ஸோ செகண்ட் இதை ஃபாலோ பண்ணாதையும் நம்ம புனிதமான செயல்கள் செஞ்சுருக்கணும். அதனால மகிழ்ச்சியா இருக்கும். சரி, இப்போ துன்பங்களை அனுபவிச்சுருக்கோம். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? நம்மளை மாற்றிட்டு புனிதமான செயல்களை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடணும். இது வரைக்கும் நடந்தது ஓகே, பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சதுனால இனிமே புனிதமான வாழ்க்கை பண்ணாக்க கிருஷ்ணரோட லோகத்துக்கு போகிறதுக்கு 100% சான்ஸ் இருக்கு. புனிதமான செயல்களை செய்யவும் எதிர்காலத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சினாலே இந்த துன்பமான இந்த உலகத்தில் இந்த கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் இந்த கோடை குளிர் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டாம். புண்ணிய காரியங்களை செய்பவர்கள் பூர்வகால பாவச் செயல்களால் துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். புண்ணிய காரியங்களை செய்பவர்கள் தப்பா இருக்கிறது. ஓகே, புனிதமான செயல்களை போன ஜென்மத்தில் பண்ணினாக்க இந்த காலத்தில் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். அதுதான் பாவச் செயல்கள் போன ஜென்மத்தில் இருந்தால் இப்போ துன்பங்களை அனுபவிக்கிறோம். ஓகேயா? அதனால இப்போ பண்ணின நம்ம பாவச் செயல்கள் நமக்கு துன்பமாக இருக்கும் அப்படின்னா அது எப்படி நிவர்த்தி எதுக்கு அப்படின்னா இப்போ இந்த ஜென்மத்தில் நல்ல காரியங்கள் பண்ணணும். என்னென்ன நல்ல காரியங்கள் பண்ணலாம்? முக்கியமாக கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். அப்புறம் ஏதாவது டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்ல காரியங்களுக்கு டொனேஷன் கொடுக்கலாம். அதுவும் யாருக்கு தகுதியறிந்து கொடுக்கணும். எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும்னு சொன்னாக்க அதுக்கு மாதாஜி தானம் கொடுன்னு சொல்லிருக்காரு. எல்லாருக்கும் போய் டொனேஷன் கொடுத்துருக்கக்கூடாது. யார் டிசர்விங் பீப்புளோ அவளுக்கு தான் கொடுக்கும். யாராவது குடிக்கிறேன் சிகரெட் பிடிக்கிறேன்னு அவன் சொல்ல மாட்டான். அந்த மாதிரி ஆளுகள்லாம் தெரிஞ்சு அவளுக்கெல்லாம் கொடுக்காதீங்க தயவு செய்து. கொடுக்கறத நல்ல காரியத்துக்கு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ பில்டிங் கட்டிட்டு இருக்கார். இது டெம்பிள் கட்டிட்டு இருக்காரு நம்ம என்என்டி பிரபுஜி பிரசிடென்ட் ஆஃப் இஸ்கான்மங்களூர். அதுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கலாம். ஏதோ நம்மளால நடந்து ஒரு பிரிக்கோ 2 பிரிக்கோ இல்லைன்னா 5000 10,000 எவ்வளோ பணத்தை நம்ம அனுப்பிச்சு நம்மளுக்கு என்ன முடியுமோ இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே செய்யலாம் அப்படின்னு மனசு வந்ததுன்னா நம்ம இன்னமும் செய்யலாம். 50,000 செய்யலாம், 1,00,000 செய்யலாம். இப்போ புதுசாக சுதாமா சேவைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. மாதம் 500 ரூபா கட்டினா போதும். நீங்கள் எப்போ நிறையா கட்டிகிட்டே இருக்க வேணும். அந்த மாதிரி 500 ரூபா கட்டி நீங்கள் 10,000 கொடுக்கணும்னா 12 மாதத்துக்கு அந்த பணத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கா. ஸோ அதெல்லாம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நம்ம டொனேஷன் கொடுத்து அதெல்லாம் நல்லது. எதுக்கு சொல்கிறேன்? அந்த புண்ணிய காரியங்கள் பண்ணினாக்க நம்ம பண்ணின பாவத்தெல்லாம் போக்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணி புண்ணிய காரியங்களை பண்ணினாக்க நமக்கு ஃப்யூச்சரில் நம்ம சந்தோஷமா அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தாக்க இந்த நல்ல காரியங்கள் பண்ண ஆரம்பித்து கிருஷ்ணருடைய தொடர்பு நம்ம வச்சுக்க ஆரம்பிச்சாச்சே நம்ம கிருஷ்ணலோகம் போயிடலாம். ஓகேயா? பக்தி மார்க்கத்தில் விசுவாசமாக இல்லாதவர்கள் எதிரிகளை வென்றவரே என்னை அடைய முடியாது. ஆனால் இந்த ஜட உலகில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து மீள முடியாது. புரியுது? அவற்றை அடைய முடியாதுங்கிறது மாத்திரம் ஒன்றும் இல்லை. இந்த பிறப்பு இருப்புங்கிறதுல வந்துட்டே தான் இருக்கணும். நம்பிக்கையற்றவர்கள் இந்த பக்தி சேவையை நிறைவேற்ற முடியாது என்பதுதான் இந்த வசனத்தின் பொருள். நம்பிக்கை என்பது பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதால் உண்டாகிறது. அசோசியேஷன் நல்ல அசோசியேஷன் இருக்கணும். துரதிருஷ்டவசமான மக்கள் பெரிய ஆளுமைகளிடமிருந்து வேத இலக்கியத்தின் அனைத்து ஆதாரங்களையும் கேட்ட பிறகும் இன்னும் கடவுள் நம்பிக்கை இல்லை
அவர்கள் தயங்கி இறைவனின் பக்தி தொண்டில் நிலைத்திருக்க முடியாது. எனவே கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றத்திற்கு நம்பிக்கை மிகவும் முக்கியமானதாகும். ஸோ முதல்ல நம்பிக்கை நம்ம கிட்ட வரணும். 2 பாயிண்ட் வரும். இதுல நம்பிக்கை முதல்ல சொல்லியிருக்கேன். நம்பிக்கை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதுவும் வேணும் அவசியம். பொருள் உலகத்துடன் கிருஷ்ணரின் தொடர்பு. கிருஷ்ணர் தனது பௌதிக சக்தியின் மூலம் முழு பிரபஞ்சத்தையும் ஊடுருவி உருவாக்கி அழிக்கிறார். அவர் மிக உயர்ந்த உச்ச கட்டுப்பாளராக இருந்தாலும் பொருள் உலகம் சுதந்திரமாக நகர்கிறது. அவர் தான் எல்லாத்துக்கும் கண்ட்ரோலர். ஃபைனலா அவர் தான் கண்ட்ரோலர். இருந்தாலும் பொருள் உலகத்தில் மெட்டீரியல் வரல எல்லாருக்கும் பூரண சுதந்திரம் கொடுத்து அது சுதந்திரமாக நடந்திருக்கிறது. கிருஷ்ணர் நடுநிலை மற்றும் தனிமையில் இருக்கிறார். நடுநிலையில இருக்கிறார். அவர் இந்த பக்கமும் போக மாட்டார், அந்த பக்கமும் போக மாட்டார். அவர் பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகிறது. மரத்தில் வேருக்கு நீர் ஊற்றுவதன் மூலம் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தி அடைகின்றன. வயிற்றுக்கு உணவு ஊட்டுவதன் மூலம் உடலின் எல்லா புலன்களும் திருப்தி அடைகின்றன. பகவத்கீதை படித்த பின் இதர ஈடுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு பரமபுருஷரும் புருஷோத்தமரான கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று முடிவுக்கு வர வேண்டும். தத்துவத்தில் முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். நம்பிக்கையை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தியாகும். நம்பிக்கை முதல்ல பகவான் இருக்கார் கிருஷ்ணர், அவர் நமக்கு எல்லாம் பண்ணுவார் அப்படின்னு நமக்கு அவர்கிட்ட ஒரு நம்பிக்கை வரும். அது வந்ததுனாக்க நம்பிக்கை வளர்த்தாச்சுன்னா கிருஷ்ண பக்தியில நம்ம முன்னேற முடியும். எஸ் 9.4 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மயா தத்தமிதம். எஸ் மாதாஜி. மயா ததமிதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்ஷானி சர்வபூதானி நசாகம் தேஷ்வஸ்திதஹ. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. அது என்ன சொல்றாரு? எல்லா இடத்துலையும் நான் இருக்கேன், ஆனா அவர்களில் நான் இல்லை. அவளுக்கு தெரியாது நான் எல்லாரோடையும் இருக்கேன்னுட்டு. அவர்களில் நான் இல்லை. ஆனா நான் எல்லாரையும் நீங்க என்ன பண்றேன், நான் என்ன பண்றேன் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். உங்களுக்கு தெரியாது நான் யாரெல்லாம் பார்த்துருக்கேன், நான் என்ன பண்ணிருக்கேன், ஒன்றும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்றார். அவர் எங்குமே பரவி இருப்பதால் தனது தனித்தன்மையை இழந்து விட்டதாக முடிவு செய்யக்கூடாது. அவர் எல்லாத்தையும் போய் இருக்கார். அப்படி இருந்தாக்க அது அதனால அவருக்கு தனித்துவம், அவருக்குன்னு தனியா ஒரு இது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய வாதத்தை முறியடிக்கதான் நான் எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னிடம் உள்ளன, ஆனால் விலகி உள்ளேன் என்கிறார் பகவான். நான் எல்லாத்தையும் இருக்கேன், எல்லாத்தையும் எனக்கு தெரியும், நான் தனித்துவமாக இருக்க இதுங்களை எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா ஆனா யாருக்கும் எனக்கு நான் இப்படி இருக்கேன்னு தெரியாது, நான் விலகி இருக்கிறேன் என்கிறார் பகவான். இன்னும் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் என்னில் தங்குவதில்லை. இதோ என் மாயச் செழுமையை எல்லா உயிரினங்களையும் நான் பராமரிப்பதாக இருந்தாலும், எல்லா இடங்களிலும் நான் இருந்தாலும் என் சுயமே படைப்பின் ஆதாரமாக இருக்கிறது. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதாக அறிவாயாக. ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் இல்லையா? காற்று வீசிட்டு இருக்கு, ஆனா அது காற்று வேற எங்க போறது? ஆகாயத்துல தான் சுற்றி அங்கேயே தான் இருக்கும். அது மாதிரி நான் படைச்ச அத்தனையும் அனைத்தும் எனக்குள்ளேயே என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பகவான் கிருஷ்ணன் சொல்றார். அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதாக கூறுகிறார். அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியால் அமைந்திருந்தோம். பரமபுருஷ பகவான் நான் என்பதை அவற்றிலிருந்து தனித்தே விளங்குகிறேன் என்று பகவான் கூறுகிறார். இதுவே சிந்தனைக்கு அப்பாற்பட்ட இறைவனின் வைபவம் ஆகும். இந்த பிரம்மாண்டமான ஜட படைப்பு எவ்வாறு இறைவனில் அமைந்துள்ளது என்பது சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு எட்டாததாகும். நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். நாம் காணக்கூடிய தோற்றங்களில் மிகவும் பெரியது ஆகாயம். ஆகாயத்தில் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. காற்றின் அசைவுகளையும் காற்று பிரம்மாண்டமான உள்ள போதிலும்
காற்றின் அசைவுகளே அனைத்து அசைவுகளையும், காற்று அசைஞ்சாதான் ஏதாவது ஒன்று அசையணும்னா அசைய முடியும். காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதிலும் அது ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. அதுபோல அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையாலேயே இயங்குகின்றன. பரமபுருஷ பகவான் விருப்பமின்றி ஒரு புல்லும் அசையாது. அவர் நகரக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒரு புல்லு கூட நகர முடியாது. எல்லாத்தையும் அவருக்கு பார்த்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க முடியும். பார்க்கறதுக்கு ஒரு சிம்பிள் பர்சன் மாதிரி இருக்கலாம். ஆனா அவர் கடவுளுங்கிறது நமக்கு புரிஞ்சு நமக்கு அதுல நமக்கு ஒரு நம்பிக்கை வரலாம். முதல்ல இப்போ குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றமும் முழுவதும் எனது இயற்கை நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கிறேன். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. பிரபஞ்ச தோற்றம் ஃபுல்லுமே நான் தான் பண்ணி படைச்சு வச்சிருக்கேன். எப்போ வேணுமோ நான் வேண்டானாக்கா அழிச்சு விட்டுருவேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். 9.9 சொல்ல, தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இதெல்லாம் என்னை எதுலையுமே பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயலிலிருந்து எப்போதுமே விலகி இருக்கிறேன். இதுல பௌதிகத்துல நம்ம மாட்டுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபுல் சுதந்திரம் கொடுத்துட்டு அவர் மாட்டுக்கு அவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, என்ன பண்றோம் எல்லாம் அப்படின்ட்டு. பரமபுருஷனின் தாழ்ந்த சக்தியின் தோற்றமே இந்த ஜட உலகம். படைப்பின் போது ஜனசக்தி மகத்துவத்தை விடுவிக்கப்படுகிறது. முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு அதனுள் நுழைகிறார். காரணக்கடலில் படுத்துக்கொண்டு இருக்கும் அவர் சுவாசத்தின் போது எண்ணற்ற அண்டங்களை படைக்கிறார். ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக நுழைகிறார். ஒவ்வொரு பிரபஞ்சமும் இப்படித்தான் படைக்கப்படுகிறது. மீண்டும் சிரோதகசாயி விஷ்ணுவாக விரிவடைகிறார். ஒருவர் மிகச்சிறிய விஷயத்தின் மீதும் அவரது கட்டுப்பாடு உள்ளது என்றாலும் நடுநிலை வகிக்கிறார். தனது இருக்கையில் அமர்ந்துள்ள உயர் நீதிமன்ற நீதிபதியை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். சிலருக்கு மரண தண்டனை, சிலர் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், சிலர் பெரும் செல்வத்தை சேர்க்கிறார்கள். இருப்பினும் அவர் நடுநிலையாக உள்ளார். லாபத்திலும் நஷ்டத்திலும் அவருக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. எஸ் 9.10 படிக்கும். எஸ் மாதாஜி. மயா தக்ஷேன பிரக்ருதிஹ சூயதே சசராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கை எனது வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகிறது. மேலும் அது அசையும் மற்றும் அசையாத அனைத்து உயிரினங்களையும் உருவாக்குகிறது. அதன் விதியால் இந்த வெளிப்பாடு மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. என்னோட ஜட இயற்கையெல்லாம் நான் தான் இருக்கு, எல்லாம் என்னோட கீழ் செயல்படுது. கண்ட்ரோல் தான் ஃபுல் கண்ட்ரோல் வச்சுருக்கேன். அதை அசைறது அசையாது எல்லாத்தையும் அதுதான் உற்பத்தி ஆக்கிக்கிறது. அதனோட விதியால மறுபடியும் இந்த வெளிப்பாடு மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டு நான் மறுபடியும் படைச்சிருக்கேன். அழிக்கவும் நான் தான் பண்றேன். ரெண்டுமே நான் தான் பண்றேன். ஓகேயா? எல்லா செயல்களும் விலகி உள்ள போதிலும் முழுமுதற் கடவுள் உன்னத இயக்குனராக உள்ளார் என்று தெளிவாக கூறப்படும். இஸ் த டைரக்டர். கம்ப்ளீட்டா அவர் தான் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்காரு. நான் வழிபடுபவர்கள் வழிபடாதவர்கள் ரெண்டு தினசா இருக்கு. மனித உறவில் இருக்கும்போது முட்டாள்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். இதெல்லாம் ஆள்மாறாட்டவாதிகள் வழிபடாதவர்களை பத்தி பார்க்கணும். இந்த 2 ஸ்லோகமும் 9.11 and 9.12 வரைக்கும் அவரை வழிபடாதவர்களை பத்தி பார்க்கிறோம். ஆள்மாறாட்டவாதிகள் வழிபடாதவர்கள். மனிதனின் உறவில் இறங்கும் போது முட்டாள்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். என்னுடைய ஆழ்நிலை இயல்பியும் எல்லாவற்றின் மீதும் என் மீதான ஆதிக்கத்தையும் அவர்கள் அறியவில்லை. இவ்வாறு திகைப்பவர்கள் பேய் மற்றும் நாத்திக பார்வையால் ஈர்க்கப்படுகிறார்கள். அந்த ஏமாற்றப்பட்ட நிலையில் அவர்களின் விடுதலைக்கான நம்பிக்கைகள், அவர்களின் பலனளிக்கும் நடவடிக்கைகள் மற்றும் அவர்களின் அறிவு கலாச்சாரம் அனைத்தும் தோற்கடிக்கப்படுகின்றன. அதனால்தான் அவள்லாம் அந்த இதுல தோற்று போயிடுறான். ஸோ மனிதரை போல் தோற்றமளித்தாலும் பரமபுருஷ பகவான் சாதாரண மனிதர் அல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை நடத்தும் பகவான் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. இது இவர்களுக்கு புரியாதவர்கள்லாம் அதை வழிபடாதவர்கள் அப்படின்னு பிரிச்சு கொடுக்குறோம். நம்ம என்ன கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதுவது தவறு. நம்மளாம் வழிபடாதவளை பத்தி பேசுறது. இது 9.11 அதுக்கு ஆன்சரும் அதுல
9.12 தேவையவர்கள் விடுதலை நம்பிக்கை அவர்களின் பலனளிக்கும் நம்பிக்கையில் அறிவு கலாச்சார அரசும் தோற்கடிக்கப்படுகின்றன. ஓகே, இது வந்து மகாத்மாஸ். யாரெல்லாம் மகாத்மாஸ்? 13, 14 மகாத்மாஸ் சொல்றது எக்ஸாம்பிள். மகனையும் மாய பெரிய ஆத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் என்னையும் முழுவதுமாக அவர்கள் என்னை முழுவதுமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். ஏனென்றால் அவர்கள் என்னை முழு முதற் கடவுளின் பரம புருஷனாகவும் அசல் மற்றும் விவரிக்க முடியாதவும் அறிந்திருக்கிறார்கள். எப்போதும் என் மகிமைகளை உச்சரித்து மிகுந்த உறுதியுடன் முயற்சி செய்து என் முன் பணிந்து இந்த பெரிய ஆத்மாக்கள் என்னை எப்போதும் பக்தியுடன் வணங்குகிறார்கள். எக்ஸாம்பிள் ஸ்ரீல பிரபுபாதா, அவர் தான் நம்பர் 1. அதுக்காக தான் அந்த படத்தை போட்டிருக்கோம். இவெல்லாம் மகாத்மாக்கள் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிள். மகாத்மா என்றால் தெய்வீக இயற்கையில் நிலை பெற்றவர், பகவானின் ஆத்ம சமர்ப்பணம் செய்பவர்கள், உடனடியாக ஜனசக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபடுகிறவர்கள். இதனால் இவர்கள் மகாத்மாவின் நிலையை அடைகிறார்கள். ஓகே, ஞானத்தை வளர்ப்பது இது வந்து அதர் வர்ஷிப்ஸ். இன்னும் இதை தவிர்த்து மற்ற மதத்தில் வழிபடுறவாள்லாம் எப்படி இருக்கா இல்லையா, அவள்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் தியாகத்தில் ஈடுபடும் மற்றவர்கள் பரமாத்மாவை ஒரு வினாடி இல்லாதவராகவும் பலவற்றில் வேறுபட்டவராகவும் பிரபஞ்ச வடிவமாகவும் வழங்குகிறார்கள். மகாத்மாவின் நிலையில் சரியாக இல்லாத வேறு நபர்களும் உள்ளார்கள். ஆனால் கிருஷ்ணரையும் வெவ்வேறு வழிகளில் வழிபடுகிறார்கள். ஏகத்வேனா மோனிஸ்டிகள், மதாக்தவேனா பகுதா உடன்படிக்கை வடிவங்கள், தெய்வ வழிபாடு, விஸ்வத்தக முகம், பிரபஞ்ச வடிவத்தை வழங்குதல். இதுக்கெல்லாம் வந்து நமக்கு சொல்யூஷன் என்ன பண்ணணும்? கீர்த்தனைகளும் ஹரிநாம ஜபமும் விடுதலைக்கான கருவிகள். கீர்த்தனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், ஹரிநாம ஜபம் இதை பண்ணா இந்த அதர் வர்ஷிப்பர்ஸ் எல்லாம் பகவான் இருக்காங்கன்னு நம்பிட்டு அதை பண்ண முடியும். ஓகே, பக்தி தொண்டில் விரதா என அழைக்கப்படும் சில செயல்கள் உள்ளன. பெரியின் 11ஆம் நாளான ஏகாதசியிலும் பகவானின் அவதார நாட்களிலும் இந்த விரதங்களை பின்பற்றப்படுகின்றன. அசையும் அசையாத பிரபஞ்சத்தின் தோற்றம் முழுவதும் கிருஷ்ணருடைய சக்தியில் பல்வேறு செயல்களின் மூலம் படைக்கப்படுகின்றன. கிருஷ்ணரை எல்லா காரணங்களுக்கும் நித்திய காரணமாக விளங்குகிறார். தனது பல்வேறு சக்திகளின் மூலம் மின்சாரம் மற்றும் சூரியனை கொண்டு வெப்பத்தையும், மின்சாரத்தினால உங்களுக்கு இது கிடைக்கிறது, லைட் எல்லாம் கிடைக்கிறது, வெளிச்சம் கிடைக்கிறது லைட்ல. அதே மாதிரி சூரியனை வச்சிருந்தே பகல்ல வெப்பம் கிடைக்கிறது, வெளிச்சமும் கிடைக்கிறது, ரெண்டும் கிடைக்கிறது, பரவ செய்கிறார். கோடை காலத்தில் வானிலிருந்து வரும் மழை பொழிவை நிறுத்துவது கிருஷ்ணரே. மழை காலத்தில் தொடர்ந்து மழையை பொழிய செய்வதும் அவரே. எல்லாவற்றிற்கும் காரணம் மூலகர்த்தா யாருன்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர். எஸ்மா 9.22 படிக்கிறோம் Mataji. Yes, Mataji. Ananya chintayanto mam ye janaha parupasate tesham nityabhiyuktanam yogakshemam vahamyaham. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, the Lord helps the devotee to achieve Krishna consciousness. கிருஷ்ண உணர்வுல வரத்துக்கு எப்படி அவர் பகவான் எப்படி உதவி பண்றாருங்கிறது தான் இந்த ஸ்லோகம். இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். ஆனால் இந்த திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தினா என்ன? அனன்ய பக்தி. என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாவிக்கிறேன். என்ன பண்றார் அவர்? உங்களுக்கு நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு அவர் நம்ம கேட்க வேண்டாம், அவருக்கு தெரியும். அது வேணும்னாக்க அவரே கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? நம்மகிட்ட இருக்கிறது, ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறதையும் காத்துண்டு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் அவர் பாவிக்கிறார். ஓகே, இதை நல்லா கவனிச்சுக்குவோம். வேண்டியவற்றை கொடுப்பார், அப்புறம் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிறதையும் பாதுகாப்பார். பல்வேறு சக்திகளின் மூலம் இருக்கிறாரு. த்ரை வித்யா அப்படின்னு ஒரு 20th ஸ்லோகத்துல வரும். அது வந்து சாமய வேதம், யஜுர்வேதம், ரிக்வேதம் ஆகிய 3 வேதங்களை குறிக்கிறது. இந்த 3 வேதங்களை கற்றறிந்த பிராமணர் திரிவேதி என்று அழைக்கப்படுகிறார். திரிவேதிகளின் இறுதி இலக்கு நானே என்கிறார் பகவான்.
திரிவேதினாக்க 3 என்னென்ன வந்து சாம யஜுர் ருக்வேதம் மூணுத்தையும் 3 வேதங்களையும் கற்றறிந்த பிராமணர்கள் அவர்கள் திரிவேதி என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, அதை வந்து அதெல்லாம் தெரிஞ்சதுதான் நான் தான் கிருஷ்ண பகவான் சொல்றார். திரிவேதிகளின் இறுதி இலக்கு இதெல்லாம் நான் தான் அவளெல்லாம் படிக்க வச்சு திரிவேதி ஆக்கிது. அவளோட திரிவேதியோட இறுதி இலக்கு என்ன அடையிறது தான் இல்லையா? திரிவேதியின் இறுதி இலக்கு நானே என்கிறார். ஸோ மேலுலகங்களுக்கு உயர்வு பெறுபவன் நீண்ட ஆயுளையும் புலனின்பதற்கான சிறந்த வசதிகளையும் அனுபவிக்கிறான். அவன் அங்கே நிரந்தரமாக வாழ அனுமதிக்கப்படுவதில்லை. மேலுலகங்களுக்கு சென்று மீண்டும் கீழே வருவதும் எனும் சூழலில் அகப்பட்டு கொள்கிறான். ராட்டினத்தில் அமர்ந்திருப்பது போல பண்றான் மாதிரி. பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது துன்பமயமான கட்டுண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் அவரை காப்பாற்றுகிறார். ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 9.22 என்ன சொல்லிக் கொடுக்குறது? பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது துன்பமயமான கட்டுண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் நம்மை பாதுகாக்கிறார். அதுதான் இம்பார்ட்டன்ட் அதில். ஓகே, எஸ்மா 9.23 படிங்க. எஸ் மாதாஜி. ஏபி அன்ய தேவதா பக்தா யஜந்தே ஷத்யயான்விதாஹ தேபி மாம் ஏவ கௌந்தேய யஜந்த்யா விதுய் பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். மற்ற தேவர்கள்லாம் டெமிகாட்ஸ் எல்லாம் வழிபடுறோம் இல்லையா? அதெல்லாம் வழிபட்டாக்க என்ன ஆகும்? நம்ம வந்து அடுத்த ஜென்மம்னு இருக்குச்சு, அதில் தேவலோகத்துக்கு போவோம். இந்திரனை வழிபட்டா இந்திரலோகத்துக்கு போவோம். சூரியலோகம் எல்லா லோகத்துக்கும் அப்படியே போயிட்டு இருப்போம். ஆனால் இவரை பகவானை நம்ம வழிபட்ட கிருஷ்ண பகவான் வழிபட்டா இந்த இதெல்லாம் மறுபடியும் கற்றுண்டு இந்த பிறப்பு இருப்பு இதில் வராமல் இருக்கிறதுக்குன்னா கிருஷ்ண பகவானை வழிக வேண்டும். அதனால அந்த மாதிரி ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இவர் வந்து எதுக்காக மறுபடியும் மறுபிறப்பு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அவளையெல்லாம் இவர் நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்படி இருக்கிறச்சு எதுக்காக அவளையெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ அலோவ் பண்ணுறேன்? அவர் எல்லாருக்கும் ஒரு பூரண சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோ. அவர் வந்து எல்லாருக்கும் நீங்கள் டெமிகாட்ஸ் நீங்கள் வழிபடணும்னா வழிபடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அப்படி எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. நான் வந்து உங்களுக்கு விஷயத்தை இப்படியும் சொல்லிட்டேன் இப்படியும் சொல்லிட்டேன். நீங்கள் எங்கிட்ட வரணும்னா கோலோக பிருந்தாவன் வரணும்னாக்க நீங்கள் என்ன வழிபடுங்க. என்னை ஒருத்தர் நான் தான் சுப்ரீம் காட், நான் ஒருத்தரை வழிபட்டாலே போதும். எனக்கு கீழே இருக்கிற அவள்லாம் நான் தான் இது, அவளுக்கெல்லாம் முழு சுதந்திரம் கொடுத்துருக்கேன். அவளை வழிபட்டா லக்ஷ்மியை வழிபட்டா செல்வம் கிடைக்கும். இப்போ தீபாவளி எதுமா எல்லாரும் வேண்டிக்கிறோம் பண்ணுறோம். பண்ணினா செல்வம் கிடைக்கும் கிடைக்காதுன்னு அவர் சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் பூரண சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஆனாக்க நம்ம பண்ணின புண்ணியத்துக்கு தகுந்தா போல நம்ம போய் அதை அனுபவிச்சு விட்டுட்டு அந்த லோகத்தில் போய் தேவலோகத்தில் போய் அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறப்பு எடுக்க வேண்டும். அது கம்பல்சரி ஆயிடுது. ஓகேயா? அதனால என்னை வழிபட்டால் பிறப்பு இறப்பு அதுலேருந்து விடுதலை பெறலாம். இருபத்தி 6 படிக்கும் கமலாஜி. மாதாஜி. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி தத் அஹம் உபஹ்ருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு செகண்ட். பத்திரம்னா என்ன? பத்திரம்னா இலை, புஷ்பம் பூ, ஃபலம் பழம் சொல்லக்கூடாது, ஃபலம் வந்து பழம், தோயம் அப்படின்னா நீர். யாரேனும் மே எனக்கு பக்தியா பக்தியுடன் பிரயச்சதி படைக்கிறானோ தத் அதை அகம் நான் பக்தி உபகிருதம் பக்தியுடன் படைக்கப்பட்ட அஸ்னாமி ஏற்கிறேன் பிரயத்த ஆத்மன தூய மனமுடையவனிடமிருந்து. பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததக அகம் பக்தியா பகிருதம்
பக்தியா பகிருதம் அஷ்னாமி பிரயத்தாத்மன. ஓகே. ஸோ இந்த ஸ்லோகம் பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்திரம்னா இலை, புஷ்பம்னா பூவு, ஃபலம்னாக்க பழம்னா பழம், தோயம்னா வாட்டர். ஓகே. பத்திரம்ங்கிறது எண்ணெய் இலை, துளசி இலை. புஷ்பம் அவருக்கு பிடிச்சமான வாசனை உள்ள பூக்களாக வைக்கும். பழம் எந்த பழமாக வேணாலும் வைக்கலாம், அவருக்கு பிடிச்ச பழங்களும் வைக்கலாம், ஏதோ பழம்னு ஒன்று வச்சு நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். தோயம் வாட்டர். எல்லாத்துக்கும் இதெல்லாம் படைக்கிறதுக்கு கொண்டு போய் பகவானுக்கு நைவேத்தியத்துக்கு வைக்கும்போது ஒரு பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அந்த பிளேட்டு யூஸ் பண்ணாத பிளேட்டாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அவருக்குன்னு பகவானுக்குன்னு ஒரு பிளேட்டை வச்சுருக்கோம், அதில் பழத்தையும் வைங்கோ. இதோட ஒரு கிளாஸ், அந்த கிளாஸும் நம்ம எச்சம் பண்ணி குடிக்கிற கிளாஸு, அந்த கிளாஸில் யூஸ் பண்ணாதுங்க. அவருக்குன்னு ஒரு தனி கிளாஸை வச்சுக்குவோம். அந்த கிளாஸில் எடுத்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஓகே. கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார். அதனால் நீங்கள் பெரிய கிராண்டு டின்னர் பண்ணி வைக்கணும், அவருக்கு டின்னர் பிரசாதம் கொடுக்கணும், லஞ்சு பிரசாதம் கொடுக்கணும், பூஜை முடிஞ்ச உடனே நைவேத்தியம் பண்ணுறதுக்கு சாதம், பொங்கல், வடை, சட்னி, இது எல்லாம் வைக்கணும் அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. சக்கரை பொங்கல் வைங்கோ, பாயசம் பண்ணு, அது கிராண்ட் ஃபீஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். தால்ச்சா அவர் கொடுத்தாலும் மனசுக்குள்ள ஒரு பிரியத்தோடு எனக்கு கொடுங்கோ அப்படின்னு தான் அவர் கேட்குறார். அவருக்கு அவர் நண்பன் நம்மளோட அன்புக்காக அவர் ஏங்குற மாதிரி அந்த மாதிரி நமக்கு புரியுறதா. நண்பனாக இருந்துட்டு நம்ம பிரியமா இருந்தோம்னா அவர் நம்ம ஒன்று கேட்டோம்னா நம்ம ஒன்று நினச்சிட்டு இருந்தோம்னாக்கா அவர் 10 ரூபா அதை நமக்கு செஞ்சு கொடுப்பார். அந்த மாதிரி டைப் அவருக்கு. கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார். தனது தூய பக்தனிடம் இருந்து சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். பக்தன் அல்லாதவனிடமிருந்து எந்த படைப்பையும் ஏற்பதில்லை. அதனால இவெல்லாம் என்ன ஒரு பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் கொடுத்தா போதும், இவெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நான் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு ஒரு பக்தன் இல்லாதவன் பெரிய கிராண்டா ஒரு ஃபீஸ் பண்ணினான்னா அதை அவர் ஏற்றுக்கவே மாட்டார். ஃபீஸ் பண்ணினா நல்லதுதான், ராஜாக்கள்லாம் ஃபீஸ் தான் பண்றா, ஆனா அவெல்லாம் தூய பக்தர்களாகவும் இருப்பார். அது மாதிரி இருந்து நீங்க பண்ணலாம் ஓகே. நம்ம கிட்ட இருக்குங்கிறதுக்காக ஆடம்பரத்துக்கு எல்லாருக்கும் பப்ளிசிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக பண்றது அந்த இது அவருக்கு பிடிக்காது. பப்ளிசிட்டி கொடுத்துக்கலாம், கொடுத்துருந்து ஆனா அவர் தூய பக்தனா இருக்கலாம். முக்கியமா 3.13வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம், எந்த படைப்பையும் அவர் ஏத்துக்க மாட்டார். எந்த படைப்பு பக்தர் அல்லாதவர்கள்ட்ட இருந்து அவர் என்ன பெரிய இது கொடுத்தா கூட ஏத்துக்க மாட்டார். பகவானுக்கு படித்தோம். உணவுப் பொருள்களை பகவானுக்கு படைக்காமல் உண்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். பகவானுக்கு நம்ம என்ன சமையல் பண்ணோமோ அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டாக்க, அதை பிரசாதமா சாப்பிட்டா நல்லது, புண்ணியம் இருக்கு. அது இல்லாத நைவேத்தியம் பண்ணாத சாப்பிட்டா அவர்கள் பாவத்தை உண்கிறார்கள் என்று சொல்கிறார். அதனால நம்ம பண்ணிட்டு அங்கே கொண்டு போய் அந்த பகவான் ரூம்ல கொண்டு போய் வச்சு இதெல்லாம் நைவேத்தியம் பண்ண டைமில் எல்லாம் ஸ்கூலுக்கு நிறைய எடுத்து, காலேஜுக்கு நிறைய எடுத்து, ஆஃபீஸ்க்கு நிறைய எடுத்துட்டு பறக்க தான் சமையல் பண்ணி கத்தால அனுப்பிச்சிருக்கோம். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அங்கே நின்றுட்டபடியே அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் ஒரே ஒரு வேர்டு அதை சொல்லிட்டா போதும். சொல்லிட்டாக்க நம்ம அப்படியே நம்ம பண்ண பாத்திரத்தோடயே இருக்கணும். அனைத்தும் கிருஷ்ணா, உங்களுக்கு அதான் பண்ணிடு, அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு பகவானை நினச்சிக்குவோம். அது போதும். அதுக்காக நீங்கள் உட்காந்து பெருசாக கிராண்டாக உட்காந்து ஆரத்தி எடுத்து நைவேத்தியத்துக்கு ஸ்லோகத்தை சொல்லி அதெல்லாம் பண்ணணும். பண்ண முடிஞ்சா பண்ணலாம், பண்ண முடியல அர்ஜென்ட் காத்தால் வெள்ளை அப்படின்னாக்க அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஒன்றுமே தப்பு இல்லை அதில். ஓகே. உடலையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்காக அனைவரும் வேலை செய்தாக வேண்டும். வாழ்வதற்கு ஏதேனும் உண்ண வேண்டும். கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தேவைக்கு மேலே இருந்தால் இருக்கும் செல்வம் கிருஷ்ண பக்திக்கு செலவழிக்கலாம். கிருஷ்ண பந்திரத்தை ஜபம் செய்பவர்கள் மூலம் தியானத்தை பயிற்சி செய்து சிறந்த யோகி ஆவான். அவன் தான் சிறந்த யோகி ஆக முடியும். அதனால நம்ம கிட்ட கிருஷ்ணருக்கு நம்ம பண்ண சாப்பாடு கொடுத்து பிரசாதம் ஆயிட்டுக்கலாம். தேவைக்கு அதிகமாக நம்ம கிட்ட செல்வம் இருந்ததுன்னா அதை கிருஷ்ண பக்திக்காக செலவழிக்கலாம். கிருஷ்ண பக்திக்காக உழைக்கிற வாழ்த்தை கொடுத்து செலவழிக்கலாம். ஓகே. கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்வதன் மூலம் தியானத்தை பயிற்சி செய்யலாம். Yes, 29 படிங்க கமலாஜி. Yes, Mataji. समोहं सर्वभूतेषु न मे द्वेषो स्थितः न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या महिते तेषु चाप्यहम्. Krishna is an impartial friend and savior. அவர் யாருக்கும் பாராபட்சம் பார்க்க மாட்டார்.
நீ தான் எனக்கு ஃப்ரெண்டு, நான் உனக்கு ஃப்ரெண்டு. எல்லாருக்கும் அவர் ஃப்ரெண்டாக இருப்பார். நண்பனாக இருக்கிறதுக்கு கிருஷ்ணர் அவ்வளோ பேரும் அவருக்கு வரும். அவ்வளோ பேருக்கும் நண்பனாக இருப்பார். அதனால் அவர் நண்பனாக இருப்பார். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாராபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பனாயிடுவான். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். ஒரு நிமிஷம். நான் அவன் ஆயினும் யாராயினும் அவன் எனது நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். பகவானுடைய தொண்டில் தனது வாழ்வை அர்ப்பணிப்பதை தவிர வேறு எந்த விருப்பமும் இல்லாதவன் உண்மையிலேயே சன்னியாசி ஆவான். ஓகே, இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கு? அவர் யாரை பார்த்தோ அவர் பொறாமப்பட மாட்டார். எல்லாரும் அவருக்கு நண்பனாக இருக்கணும் தான். எல்லாரும் அவர்கிட்ட பிரியமா இருந்தாக்க அவரும் அதுக்கேற்ற மாதிரி நம்மகிட்ட பிரியமா பக்தியோட யார் இருக்காரோ பக்தியோட அன்பு தொண்டு பண்றவாழ்த்தெல்லாம் அவர் பிரியமாகி அவர் நண்பனாயிருப்பார். ஓகே, இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகமும். எஸ், 32 படிங்க. எஸ் மாதாஜி. மாம் ஹி பார்த்த வ்யபாஸ்ரித்ய ஏபி ஸ்யுः பாபயோனயः ஸ்ரீயோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தேபி யாந்தி பராம் கதிம். பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னில் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பகவானை நினைச்சிட்டு அவர் யாரா இருந்தாலும் சரி அவர்கிட்ட சரணடையணும். சரண்டர் ஆயிட்டோம்னாக்க அவள் எல்லாரும் பரமகதியை அடைய முடியும். அவளுக்கெல்லாம் கிருஷ்ணலோகத்துக்கு போறதுக்கு நல்ல இது இருக்கு, வழிவகுத்து கொடுக்குறார் அவரே. கிருஷ்ண உணர்வில் பயிற்சி செய்து மன உறுதியுடன் ஈடுபட்டுள்ளவர் வீழ்ச்சியற்றவனாக சமயத்தில் தோன்றினால் திவ்ய நிலையில் உள்ளவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். எதிர்பாராத வீழ்ச்சிகளில் இருந்து அது பக்தனை பாதுகாக்கும். பக்தி தொண்டில் உயர்ந்த தாழ்ந்த வகுப்பை சார்ந்த மக்களிடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லை. அவர் இங்க எதுக்கு சொல்றாரு? பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், எல்லா ஜாதிகளும், கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸு, யார் வேணாலும் அவர்கிட்ட போய் சரண்டர் அடையணும். பகவான், நான் உன்னை தான் நம்பி வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணி எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க யாருமே. கிருஷ்ண பகவான்கிட்ட மாத்திரம் அந்த இது அவருக்கு தெரியும். நமக்கு என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? அவர் தான் ஒருத்தருக்கோட இதுவும் போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், பின்னாடி எப்படி உங்களுக்கு நமக்கு ஜென்மம் அமைய போகிறது எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால நம்ம அவர்கிட்ட தனியாக இது பண்ணணும், அதை பண்ணு, இதை கொடுங்கோ அதை கொடுங்கன்னு கேட்க வேண்டாம். ஓகேயா? நம்ம பண்ணுறதை சின்சியராக அவர் ஒரு நண்பனாக எடுத்துட்டு அவர்கிட்ட பக்தி தொண்டு பண்ணணும். 34 படிக்க கமலஜி. எஸ் மாதாஜி. 34. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடம் நீ வருவாய். எப்படி இருக்கணும்? அவர்கிட்ட ஃபுல்லும் அவரை பற்றியே நினைச்சிட்டு எப்போதும் பக்தனாகி, அவர் பக்தனாக்க இந்த பக்தன் தூய பக்தனா ஆகிற அளவுக்கு நம்ம பக்தனாயிடும். அப்படியே வந்தனை செய்து அவரை வழிபடுவாயாக. இந்த மாதிரி முழுமையா பகவான் நம்ம நிறுத்தோம்னாக்க நிச்சயமாக என்னிடம் நீ வந்து அடைவாய் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். களங்கமான இந்த ஜட உலகில் பந்தத்தில் இருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதுதான். ஸோ இந்த அத்தியாயம் இதோட முடிஞ்சது. 34 சாப்டர்ஸ் தான், 34 ஸ்லோகம் தான். அறிவின் அரசன் அதை பார்த்தோம். இந்த சாப்டர் வந்து கல்வியின் அரசன் பேரு. அறிவின் அரசன் 1லேருந்து 3 வரைக்கும் சொல்லிருக்கோம். ராஜ வித்யா ராஜகுக்கியம் படித்தோம் இல்லையா? அது பகவானும் அவரது பௌதிக உலகத்திற்கான தொடர்பும் பாயிண்ட் 4லேருந்து பாயிண்ட் 10 அந்த சாப்டர்ல இருக்கு. பகவான் பக்தர்களுக்கு காட்டும் சிறப்பு சலுகைகள் 11லேருந்து 34. சிறப்பு சலுகைகள் என்ன பண்றாரு பகவான்? ஏதாவது 2 பாயிண்ட் சொல்லுங்க, நம்ம படிச்சதுல யாருக்காவது சொல்ல முடியுமா? பத்திரம், புஷ்பம், பலம், தோயம். நீங்க பெரிய கிராண்ட் ஃபீஸ் வைக்கணும்னு இல்லை, சின்ன ஐட்டமா இருந்தாலும் எனக்கு போறோம், பிரியமா கொடுங்கோ அப்படின்னு நமக்கு சலுகை கொடுக்குற. நீங்க அதை வந்து நல்ல சாப்பாடா கொடுக்கணும்லாம் கேட்கல, சிம்பிளா கொடுங்கோ, எனக்கு பிரியமானதா
இதுவா பிரியத்தோட கொடுங்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வாட்டர் கொடுத்தா கூட போகிறோம். வாட்டரில் ஒரு சின்ன துளசி இலையை போடுங்க, அதை கொண்டு போய் வச்சு அதான் நைவேத்தியம் சொல்லுங்க. ஓகே, பிரியமாக கொடுக்குறியா, அந்த வாட்டருக்கு நிறைய பிரமாதமாக டேஸ்ட் கொடுத்து அந்த வாட்டர் குடிச்சு பாருங்க, அது ஒரு தனி டேஸ்ட்டோட தான் இருக்கும் அது. ஓகேயா, அது ஒரு பாயிண்ட்டு. நிறைய பாயிண்ட் வருது இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம். அவர்கிட்ட விஷயம் காத்தாலே எழுந்துட்டு நம்ம டிவோஷனல் சர்வீஸில் வேறு என்னென்ன பண்ணலாம், 4 பேருக்கு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கும், எனக்கு பெனிஃபிட் ஆகிருந்துக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருந்துக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இன்னும் என்ன நிறைய பண்ணலாம் நம்ம உட்காந்துட்டு. மற்ற வேலையெல்லாம் அதை படிக்க சொல்லி பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும் 1 ரவுண்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்புறமா 16 ரவுண்டு வரைக்கும் மேக்ஸிமம் போயிடுவோம் நீங்கள். அதையும் பண்ணுறதையும் எப்படி பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதுக்கு. இதில் நமக்கே ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு 1 வருஷம் ஆகும். அதெல்லாம் ஒன்றா வரதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பு. இதுலேயே பாருங்க, சில நாளைக்கு இப்போ தீபாவளி பண்டிகை, அதனால இப்போ காத்தால இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எங்கிருந்து சொல்ல முடியுது, பண்ண முடியல. அதனால 10 மணி 11 மணி வரைக்கும் அது போயிடுது. அப்படிமா அடுத்த போயிடுது. போனால் போட்டு பரவாயில்ல, அது ஒரு நாளைக்கு போகிறச்சே, அதனால தப்பு இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை பிரம்ம முகூர்த்தத்தில் முடிக்கணும். ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ். அந்த காலத்தில் சும்மா வச்சோன்னா ராத்திரி படுத்துக்கு சீக்கிரம் நேரத்தோடு படுத்துக்குங்கோ, சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி எழுந்திருக்குங்கோ. எதுக்கு அதெல்லாம் சொன்னால், அதெல்லாம் வியாதி வைக்க இல்லாமல் இருக்கலாம் தான். அப்புறம் சத்துவ குணத்திலேயே இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், ரஜோ குணத்துக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காரு. நம்மளாதான் நம்ம அது சுதந்திரமும் கொடுத்துருக்காரு. நீ ரஜகுணத்தில் இருப்பியா, இருந்துக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ பண்ணுற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உனக்கு அடுத்த ஜென்மம் அமையும் அப்படிங்கிறது அதையும் விவரமாக சொல்லிவிட்டார். ஸோ அவர் ஆஸ் எ டீச்சர் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார். நம்ம வந்து ஃபுல் சுதந்திரமும் கொடுத்து நீங்கள் ஏதாவது ஒன்று நீயாவே பண்ணிக்கோ, உன்னோட சாய்ஸில் அப்படின்னு நம்மகிட்ட விட்டு கொடுத்துட்டார். ஓகே, இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லிட்டு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். இது வந்து இந்த சாப்டரை வந்து ஒரே லைனில் சொல்லணும்னா, வேல்யூ யுவர் பிளெஸ்ஸிங்ஸ். நமக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு நம்ம பிளெஸ்ஸிங்ஸ், நமக்கு பகவான் நல்லபடியாக இந்த அளவுக்கு வச்சுருக்காரு இல்லையா. இன்னும் எனக்கு வந்து வீடு 2 பெட்ரூம் ஃப்ளாட்டில் தான் இருக்கேன், எனக்கு ஒரு 4 பெட்ரூம் ஃப்ளாட்டு இல்லைன்னா ஒரு இண்டிபெண்ட் பங்களாவில் இருக்குது வேணும் அப்படி இப்படின்னு கேட்குறேன். நமக்கு பேசிக் நீட்ஸ் என்ன வேணும் நமக்கு லைஃப்பில்? தங்கறதுக்கு இடம் வேணும், உடுக்கிறதுக்கு துணி வேணும், சாப்பிட்றதுக்கு ஒரு கூழோ கஞ்சியோ ஏதோ குடிக்கிறதுக்கு நமக்கு பகவான் இந்த அளவுக்கு கொடுத்துருக்காரா இல்லையா. அதை சாப்பிட்டுட்டே நமக்கு வியாதி வைக்கிறது நமக்கு பிடிக்கணும் இருக்கும். கரெக்டாக ஒழுங்கிறது சாப்பிட்டுட்டு அது எப்படியா இருக்குது சாப்பாடு? 4 பேருக்கு தானம் பண்ணி, நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடுவோம், இல்லை வீட்டில் வேலை செய்கிற வாழ்க்கை யாருக்காவது கொடுங்க பண்ணினாக்க பண்ணாதீங்கோ, இல்லைன்னா கரெக்டாக ஒழுங்கிறது மாத்திரம் பண்ணுங்க. வேஸ்ட் அடிக்காதுங்க இந்த உணவு பொருள்களையும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளா தான் பண்ணிக்கணும் இல்லையா. அந்த ஸோ இது வந்து அதனால நமக்கு கிடைச்சது. எதுக்கு இது சொல்றேன்னாக்க, வேல்யூ ஆர் பிளெஸ்ஸிங்ஸ். நமக்கு பகவான் இந்த அளவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு வந்து இந்த அளவுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காரு இல்லையா. எத்தனை பேர் வீடு இல்லாத நடு ரோட்டில் உட்காந்துருக்கா, எத்தனை பேர் பிச்சைக்காராலையும் அவளையும் பார்க்குறோம் நம்ம. அந்த மாதிரியே நம்மளை வச்சுருக்காரு, நல்லபடியாக வச்சுருக்காரு. ஸோ அவளுக்கெல்லாம் நம்மளால ஆனது நம்ம கிட்டக்க இருக்கிறத அவளுக்கு கொடுத்து உதவி பண்ணி அந்த மாதிரி எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த திங்கிங் இருந்தால் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸில் உயர்ந்து போக முடியும், கிருஷ்ணர்கிட்ட நம்ம நெருங்கி வர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் அதெல்லாம் சொல்ல வரேன். ஸோ வேல்யூ யுவர் பிளெஸ்ஸிங்ஸ் தான் இந்த சாப்டருடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நர்மதா நதிக்கரையில் மாகேஸ்வரி என்ற ஒரு நகரம் இருக்கிறது. அங்கே மாதவன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவர் வேதங்களை கற்று நியாயமான வழியில் பணத்தை சம்பாதிச்சுதான் ஒரு பெரிய யாகம் பண்ணான். அந்த யாகத்துல ஒரு ஆட்டை கொண்டு வந்து நிறுத்தி அதை வெட்டுற சமயத்துல அது கலகலன்னு சிரிச்சுட்டோம் அந்த ஆடு. அது ஏன் சிரிச்சதுன்னா, சொற்ப பலன் தரும் இந்த தியாகத்திற்காக என்னை பலியிட போகிறாயா அப்படின்னு அந்த ஆடு சிரிக்கிறதான். அதை கேட்டு திக்குட்டு அந்த அந்தணன், நீ யார், எப்படி ஆட்டுடன் கொடுத்தது, நீ எப்படி சிரிக்கிற, மனுஷன் மாதிரி சிரிக்கிறீ அப்படின்னு கேட்கலாம். அந்த ஆடு, பிராமணரே, நான் போன ஜென்மத்தில் அந்தணனாக பிறந்திருந்தேன். எனக்கு வெகு காலம் குழந்தை இல்லை. பிறகு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை நோயில் வருந்த என் மனைவி குழந்தை பிழைக்க வேண்டுமானால் சண்டிகைக்கு ஒரு ஆட்டை பலியிட வேண்டும் என்று சொன்னாள். குழந்தை மீதுள்ள பாசத்தால் அப்படி செய்தேன். யாகத்திற்கு மட்டுமின்றி சுயநலத்துக்காக தன் மகனை கொண்டதை பார்த்த ஆட்டின் தாய், நீ ஆடாக பிறப்பாயாக என்று சாபம் விட்டது. அந்த சாபத்தால் தான் பல ஜென்மம் எடுத்து இந்த ஆட்டு உருவம் பெற்றேன். இதற்கு முன் ஜென்மங்கள் என்ன என்று கேட்க அந்த ஆடு சொல்லிட்டு, முதலில் குரங்காய் பிறந்தேன். குரங்காட்டி ஒருவன் என்னை பிடித்து வந்து வீடு வீடாக ஆழ வைத்து பிச்சை எடுத்து வந்தான்.
ஒரு சமயம் என் மனைவி மக்கள் இருக்கும் வீட்டிற்கு சென்று அவர்களை அப்படியே பார்த்து கொண்டிருந்த போது நான் அவன் சொன்னபடி ஆடாததால் கோபம் கொண்டு தடியால் அடித்தான். வலியால் ஒன்றும் சாப்பிடாமல் உயிர் நீத்தேன். பிறகு நாயாக பிறந்தேன். பிறந்து அங்கேயும் போயிட்டு ஓடி அலைந்து எச்சில் சோற்றை தின்று வயிறு வளர்த்தேன். ஒரு நாள் ஒரு வீட்டில் சமையல் அறையில் நுழைந்து சோற்றை நக்கி கொண்டிருக்கும் போது நக்கி நக்கி பயத்துடன் திரும்பி பார்த்தேன். வீட்டு சொந்தைக்காரி என்னை அடித்து காயப்படுத்தி உயிரிழந்தேன். பிறகு குதிரையாக பிறந்தேன். ஒரு கள்ளுக்கடைக்காரன் வாங்கி என்னை உபயோகப்படுத்தினான். ஒரு சமயம் அப்போ வந்து கிழத்தனம் வந்ததும் அதை வந்து சந்தையில் வியாபாரம் பண்ணுறதுக்கு விட்டுட்டான். அப்போ ஓட்டியிருந்தான். அங்கே போனால் இவன் மனைவி விட்டுட்டான். அவள்லாம் நாங்களாம் துவாரகைக்கு போகணும், எனக்கு வசதியாக இருக்கும், எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறான். அப்போ போயிட்டு இருக்கிறது பிள்ளைகளும் அவளோட ஏறி உட்காந்துடுறான். அம்மாவோட ஏறி உட்காந்து யாத்திரை போகிறான். போயிருக்கச்சு ஒரு ஏரிக்கரையில் சேற்றில் போய் அந்த இவனோட குதிரையோட கால் மாட்டின்னு விடுத்து. அந்த அது கழுதியோட கால் மாட்டின்னு விடுத்து. அது மாட்டின உடனே அதுக்கு கால்கள் அதெல்லாம் புதஞ்சுட்டு எழுக்க முடியல. அதனால அந்த இடத்துல அவள் வந்து அடின்னு அடிச்சு நொறுக்கி பிள்ளையும் பொண்டாட்டியுமா அடிச்சு உயிரி போச்சு. பலவிதமான பிராணிகளாக பிறந்து இப்போது ஆட்டுருவம் பேச்சு. சாரி, அது கழுதை இல்லை, குதிரை தான். குதிரையை வந்து அந்த காட்டில் இதில் காலை வச்சு சேட்டில் வச்ச உடனே அது அந்த மாதிரி பிறந்தது. ஓகே, பல பிராணிகளாக பிறந்து இப்போது ஆட்டுருவம் பேச்சேன். இதை செவியுற்ற மாதவன் என்ற அந்தனர், யாகம் இத்தகையதானால் என்ன பயன், வேறு வழி சொல் என்று கேட்டார். அதுக்கு ஆடு சொல்லிட்டு, ஒரு குருக்ஷேத்திரம் என்ற புண்ணிய ஸ்தலம் இருக்கு, அங்க அந்தனர் ஒருத்தர் எல்லாத்தையும் பிராயத்தின்னு சொல்றார். கீதை 9வது அத்தியாயத்தை ஜபிக்கவும் அதன் மகிமையை உணர்ந்து 9வது அத்தியாயத்தை உபதேசம் பெற்று ஜபம் செய்தார். அந்த ஆடு இவன் புண்ணியத்தால் நல்ல கதி அடைந்தது அப்படின்னு ஒரு கதை உங்களுக்கு சிம்பிளா வந்து சொல்லு. ஸோ 9வது அத்தியாயமும் இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு அத்தியாயமும் இம்பார்ட்டன்ட். இதுல ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ் ஸ்டோரி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகத்தை சொல்றேன், சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணிட்டு நினைக்கிறேன். விடாது பண்ணுங்க. ஒரு ரவுண்டு பண்ணுறதுக்குன்னு ஒரு ரவுண்டுக்கு 108 டைம்ஸ். அது முடிஞ்ச வரைக்கும் இப்போ 4 ரவுண்டுக்கு வந்திருக்கணும். 9 சாப்டர் வந்தாச்சு. 4 ரவுண்ட்ஸ் பண்ணுவோம் எல்லாரும் மினிமம். காத்தால் ஒரு ரவுண்டு, மத்தியானம் ஒரு ரவுண்டு, சாயங்காலம் ஒரு ரவுண்டு, ராத்திரிக்கு ஒரு ரவுண்டு வந்துடுவோம். ஓகேயா? இப்படி கிராஜுவலாக அந்த 18 நாளைக்குள்ள ஒரு 10 ரவுண்டுக்காவது நீங்கள் உங்களை கொண்டு வந்துருவோம். பழக்கம் பண்ணிவிடுங்க. இப்போ ஏன்னா கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா நீங்கள் தனியாக உட்காந்து பண்ண முடியாது. இப்போ நான் வந்து யாராவது சொல்ல நமக்கு ஒரு என்கரேஜிங்காக அதை பண்ணுங்க. தயவு செய்து பண்ணினா உங்களுக்கு பலன் ஜாஸ்தி நிச்சயமாக கிடைக்கும். ஓகே, கிளாஸ் இதோட வைண்ட் பண்ணிக்கலாம். வாஞ்சாக்கல் பதரூபசேச்ச கிருபா சிந்துபியோ எவச்ச பத்தித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.